டாக்டர் ஆனந்த் பேசுறேங்க. ஆனந்த் ஹாஸ்பிட்டல்ல இருந்து. ஆக்சுவலா அந்த ஸ்னோரிங். இப்ப நவடேஸ் நெறைய மேரேஜ் ஆன கப்புள்ஸ் நெறைய வர்றாங்க. ஸ்னோரிங்னால சோசியல் லைஃபே பாதிக்குது. பக்கத்துல படுக்கவே முடியல. ரொம்ப ஹெவியா ஸ்னோரிங் இருக்கும்போது யாராவது கூட படுத்துக்க முடியுமா? நோ. ஸோ இது மேரேஜ் லைஃபே பாதிக்குது. ஸ்னோரிங்க இக்னோர் பண்ண வேணாம். ஸ்னோரிங்கிறது ஒரு அப்ஸ்ட்ரக்ஷன் இந்த ஏர்வே. அந்த ஏர்வேல அப்ஸ்ட்ரக்ஷன் ஆகும்போது மூளைக்கு ஆக்சிஜன் லெவல் போகாது, லங்ஸுக்கும் ஆக்சிஜன் லெவல் போகாது, திணற ஆரம்பிப்பாங்க. ஒன்ஸ் ஸ்னோரிங் ஹெவியா இருந்ததுன்னா மூச்சு திணறலாகி எழுந்திருக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ மூளை மந்தமாக ஆரம்பிக்கும், கோவம் அதிகமாக வரும், வயிறு ஊதிட்டே போகும், காது மந்தமாக கேட்க ஆரம்பிக்கும், மறதி இருக்கும், பிபி கூட ஆரம்பிக்கும். இதெல்லாம் இருந்ததுன்னா ஸோ எப்போ வேணாலும் அவங்களுக்கு ஹார்ட் ப்ராப்ளம் வரலாம். அதை விட இது சோசியல் ப்ராப்ளம். கண்டிப்பாக ரொம்ப ஸ்னோரிங் இருந்தால் கண்டிப்பாக மேரேஜ்லேயே ப்ராப்ளம் வரும். ஸோ ஸ்னோரிங்கை இக்னோர் பண்ண வேணாம். இமீடியட்டாக டாக்டரை பார்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க.